சர்ச்சிபல் மிஷன் சர்ச்சிபல் மிஷன் வாசல் 371 வெற்றி வேண்டுமா? டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, பேங்க் எக்ஸாம், தமிழ் தேர்வு குரூப் 1, 2, 3, 4, general knowledge, current affairs. First question. The plan to run 50,000 electrical buses on Indian roads received support from which country? இந்தியாவின் சாலைகளில் மின்சார பேருந்துகளை இயக்குவதற்கு எந்த நாட்டிலிருந்து ஆதரவை பெற்றுள்ளது? மறுபடியும் சொல்கிறோம். முதல் கொஸ்டின், இந்தியாவின் சாலைகளில் 50,000 மின்சார பேருந்துகளை இயக்கும் திட்டம் எந்த நாட்டிலிருந்து ஆதரவை பெற்றது? USA. இந்தியாவின் சாலைகளில் 50,000 மின்சார பேருந்துகள் இயக்கும் திட்டம் சமீபத்தில் அமெரிக்காவின் ஆதரவை பெற்றது. இரண்டாவது கேள்வி, recently launched mobile app by IMD providing integrated GIS based services for all weather related information. தமிழில் அந்த கேள்வியை தமிழில் தருகிறோம். சமீபத்தில் ஐஎம்டியால் தொடங்கப்பட்ட மொபைல் ஆப்ஸ் வானிலை தொடர்பான அனைத்து தகவலுக்கும் ஒருங்கிணைந்த ஜிஐஎஸ் அடிப்படையிலான சேவைகளை வழங்குகிறது. MAUSAM. இந்திய வானிலை ஆய்வுத்துறை ஐஎம்டி MAUSAM-ஐ அறிமுகப்படுத்தியது. இது மணி நேர முன்னறிவிப்புகள், மழைப்பொழிவு, ஈரப்பதம், சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம், சந்திர உதயம், மூன்செட், மழை எச்சரிக்கை, மின்னல் எச்சரிக்கை, சூறாவளி எச்சரிக்கை மற்றும் பலவற்றை வானிலை சேவைகளாக வழங்கும். மூன்றாவது கேள்வி, third question. With which country has India signed an MOU on green hydrogen and supply chains? தமிழில் மூன்றாவது கேள்வி, பசுமை ஹைட்ரஜன் மற்றும் விநியோக சங்கிலியில் இந்தியா எந்த நாட்டுடன் தொடர்பு கொள்ள இருக்கிறது? அதாவது புத்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. பசுமை ஹைட்ரஜன் மற்றும் விநியோக சங்கிலிகளில் இந்தியா எந்த நாட்டுடன் புத்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது? சவுதி அரேபியாவுடன். அதுதான் பதில். இந்தியாவும் சவுதி அரேபியாவும் மின் புத்துணர்வு ஒப்பந்தம் அதிக நேரம் மற்றும் அவசர காலங்களில் மின்சாரம் பரிமாற்றத்தை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. 4. லீச்சிபாகன் நீர்த்தேக்கம் எந்த மாநிலத்துடன் UTயுடன் தொடர்புடையது? Leachpagan Reservoir is associated with which state? UT. அசாம். தென்மத்திய குவஹாத்தி நீர் வழங்கல் திட்டத்தின் ஒரு அங்கமான லீச்சிபாகன் நீர்த்தேக்கத்தை அசாமின் முதல்வர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தார். 5வது கேள்வி, e-Sakshi application seen in the news recently is associated with which country with central ministry? சமீபத்தில் செய்திகளில் பார்த்த e-Sakshi அப்ளிகேஷன் எந்த மத்திய அமைச்சகத்துடன் தொடர்புடையது? புள்ளி விவரங்கள் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகத்தை தொடர்புடையது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உள்ளூர் பகுதி மேம்பாட்டு திட்டம்
எம்பி லேட்ஸ், இ-சக்சி மொபைல் செயலி புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகத்தின் MOSPI மாநில அமைச்சரால் சமீபத்தில் தொடங்கப்பட்டது. MPLAD லேட் திட்டத்தின் நிதி பகிர்வு செயல்முறையை மாற்றுகிறது. 6வது கேள்வி, 6th question. Who inaugurated the 12th General Assembly of Asian Buddhist Conference for Peace in New Delhi? அதாவது தமிழில் அமைதிக்கான ஆசிய பௌத்த மாநாட்டின் 12வது பொது சபையை புதுதில்லியில் தொடங்கியவர் யார்? துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் அமைதிக்கான ஆசிய புத்த மாநாட்டின் 12வது பொது சபை தொடங்கி வைத்து பருவநிலை மாற்றம், மோதல்கள், பயங்கரவாதம் மற்றும் வறுமை போன்ற உலகளாவிய சவால்களை எடுத்துரைத்தார். புத்தரின் காலமற்ற ஞானத்தை வலியுறுத்தினார். அன்பு நெஞ்சங்களே, இப்போது நாங்கள் கொடுத்திருக்கிறது UPSCயிலும் வரும் அல்லது TNPSC குரூப் 1லும் இதே போல கேள்விகள் வரும். இடையில் நீங்கள் குரூப் 4, குரூப் 2 இது எழுதினாலும் இந்த கேள்விகள் வந்தால் பதிலை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இது கரண்ட் அஃபேர்ஸோடு சேர்ந்த கேள்விகள். இதனை நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் சைடில் ஆங்கிலத்தில் விவரமாக தந்திருக்கிறோம். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளுங்கள். இங்கே உங்களுக்கு பதிலை மட்டும்தான் கொடுத்திருக்கிறோம். கூடுதலாக சில விவரங்களையும் சேர்த்து தந்திருக்கிறோம். இன்னும் தொடர்ச்சியாக பல விஷயங்களை சொல்ல இருக்கின்றோம். நீங்கள் தொடர்ந்து எங்கள் சேனலை பார்த்து உங்களுடைய நண்பர்களுக்கு இதை தெரிவித்துக் கொண்டு பகிர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி.